வணக்க நண்பர்களே, அமேசானில் ஒரு பார்சல் வாங்கியிருக்கு. என்னென்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வழக்கமாக நம்ம முரட்டுத்தனம் தான். இதுக்கெலாம் கத்தி தேடினா நல்லாவா இருக்கும். சூப்பராக பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, தலக்க மாற்றி போட்டிருக்கு. சரி, இப்படி நம்ம மாற்றிக்கிடுவோம். அட பேராஷூட் மென் கொக்கோ லிக்விட் ஃபார்முலான்னு போட்டிருக்காங்க. கிளாசிக் ஆஃப்டர் ஷவர் ஹேர் க்ரீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளிச்சுட்டு நம்ம தலை சீவுவோம்ல, அதில் நம்ம தலை சீவிட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். ஒன்று தான் வந்திருக்கா, இல்லை 2 வந்திருக்கு. பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இப்படியே வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, பேராசூட் மண் கலர் கிளாசிக் அப்படின்ட்டு இருக்காங்க. தேங்காய் எண்ணெய் மாதிரி தாங்க இது என்ன ரேட்டுங்க போட்டிருக்காங்க? 90 ரூபா போட்டிருக்காங்க. 100 கிராமுங்க. ஓகேங்க, பிரித்து பார்ப்போம். இங்கே பாருங்க, மூடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்காங்க. சரிங்க, இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ போடுறேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். டாடா, பை பை, சி யூ.